என்ன மனுஷயா அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு வந்துட்டு இருந்துச்சு. இந்த செம்பு நிறையா இருக்கிற கூழ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 ரூபா மட்டும்தான். நம்ம மதுரை ராஜா முத்தையா மன்றம் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கு பேக் சைடில் இந்த ஆர்த்தி லேப் வந்துட்டு இருக்குல்ல, ஸ்கேனன் லேப், அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி தள்ளுவண்டியில் இந்த அண்ணாவோட ஷாப் வந்து போட்டிருக்காங்க. லா காலேஜ் அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்கிறதுனால அங்கே வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட கம்மங்கூழும் சரி கேப்பக்கூழும் சரி வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். இவங்கக்கிட்ட 10க்கும் மேற்பட்ட சைடிஷ் வந்துட்டு கொடுக்கறதுனால எதை சாப்பிட்றது எதை விடுறதுன்னே யாருக்குமே தெரியல. குட்டி குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து ஆட்டோ டிரைவர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து இவங்கக்கிட்ட இந்த மாதிரியான கூல் வெரைட்டிஸ் வந்து ட்ரை பண்ணுறாங்க. நீங்களும் அந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட்டாக வந்துட்டு இவங்கக்கிட்ட இருக்கிற சைடிஷ் எல்லாமே வந்து ட்ரை பண்ணுங்கள். மாங்காய் தொக்கு இருக்குது, மாங்காய் பச்சடி இருக்குது, அதுக்கப்புறம் வத்தல் வகைகள் நிறையா இருக்குது, அப்பள வகைகள் நிறையா இருக்குது. முக்கியமாக இந்த கத்திரிக்காய் தட்டை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க, ஃபுல்லாக வந்துட்டு காலி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ஒரு ஃபேன் பேஸே வந்துட்டு இருக்காங்க. இவங்கக்கிட்ட இவ்வளோ பெரிய செம்பில் இருக்கக்கூடிய கூளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபீஸ் மட்டும்தாங்க. இது போக இவ்வளோ சைடிஷும் வந்துட்டு கொடுக்கறதுனால மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னே வந்து சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அண்ணாக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.